சென்னை தாம்பரத்தில் இருந்து மேடவாக்கத்தை நோக்கி சென்ற அரசு பேருந்தின் பக்கவாட்டில் கார் ஒன்று மோதியதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. கார் ஓட்டிச் சென்ற பெண் பஸ் ஓட்டுநரிடம் செய்தியாளரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். ரைட்ல வந்த முன்னாடி வண்டிங்க நான் வந்து அந்த வண்டி எடுக்க சொல்றீங்களா? நீங்க காசு கொடுத்தீங்களா சொல்லுங்க. என்ன காசு? அந்த கண்ணாடிக்கு நீங்க காசு அந்த வண்டி நான் வந்து இடிக்கல. நீங்க தான் சைடுல கிராஸா வந்தீங்க. நீங்க வந்து அந்த சைடுல வந்து கிராஸா வந்தீங்க. நான் இடிக்கலமா ஏமால தப்புல நான் இடிக்கல. நான் இடிக்கலமா. உங்க சைடு மேல நொறுங்குது. ஒண்ணும் பண்ணாம விடுமா. ஸ்டேஷன் வேணா வாங்க.